தனது பெற்றோர் மற்றும் மனைவியின் நினைவாக கோவில் கட்டி திறப்பு விழா நடத்தவுள்ள மதுரை முத்து வெளியிட்டுள்ள வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. மதுரை திருமங்கலம் அருகே உள்ள அரசுப்பட்டி கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர்தான் நகைச்சுவை நடிகர் மதுரை முத்து. உலகம் முழுவதும் பட்டிமன்றங்கள், மேடை நிகழ்வுகள் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தனது நகைச்சுவையால் பலரையும் கவர்ந்துள்ளார் மதுரை முத்து. இவருக்கென்றே தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது என்றே கூறலாம். பலரையும் தனது நகைச்சுவையால் சந்தோஷப்பட வைத்து வரும் மதுரை முத்து திருநகர் பகுதியில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட முக்கிய பண்டிகை நாட்களில் ஆதரவற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகிறார். இந்நிலையில் தற்போது திருமங்கலம் அருகே உள்ள அரசப்பட்டி கிராமத்தில் மறைந்த தனது தந்தை ராமசாமி, தாயார் முத்து இருளாகி ஆகியோரின் நினைவாக கோவில் ஒன்றையும் கட்டி வருகிறார். அது மட்டுமின்றி இறந்து போன தனது மனைவி லேகாவின் நினைவாகவும் அங்கே மற்றொரு கோவில் ஒன்றையும் கட்டியுள்ளார். சுமார் 25 சென்ட் பரப்பளவில் கோவில், தோட்டம் உள்ளிட்டவைகளோடு தயாராகி வரும் இந்த கோவில் வரும் ஏப்ரல் மாதம் ஆதரவற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி திறப்பு விழா நடத்தவுள்ளார். அந்த இடத்தில் அடுத்து என்னென்ன செய்ய உள்ளார் என்பது குறித்தும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் மதுரை முத்து. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குட்டியா ஒரு கனவு எல்லாருக்குள்ள இருக்கும், ஒரு சின்ன யோசனை இருக்கும். அந்த வகையில் சொந்த ஊரில் அப்பா, அம்மா, மனைவிக்கு ஒரு கோயில் கட்டணும் ஆசை. ஒரு வழியாக ஒரு 3 மாதத்தில் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 15 நாளில் அது திறப்பு விழா வச்சுருவோம். இன்னொரு ஆசை என்னென்னா, இந்த இடத்துல ஒரு 7-8 ரூம்பை கட்டி தாய் தகப்பு இல்லாத பிள்ளைகளை இங்கேயே தங்க வச்சு படிக்க வைக்கணும் ஒரு ஆசை. முதியோர்களும் ஒரு 5-6 பேர் நம்ம சக்திக்கு தகுந்தபடி அந்த ஒரு ஆசை இருக்குது. அதுக்கடுத்து இங்கேயே ஒரு லைப்ரரி ஒன்று உருவாக்கி வீட்டில் வந்து ஒரு 7,000-8,000 புத்தகங்கள் வச்சுருக்கேன். 8,000 புத்தகங்களை ஒரு 5,000 புத்தகத்தை கொண்டு வந்து வச்சு அந்த பசங்களே படிக்க வைக்கிறதுக்கு ஒரு முயற்சியும் ஆசைப்பட்டிருக்கேன். இது முடிஞ்சோன்னா அந்த பணியை தொடங்கலாம்னு ஆசை. அதனால் ஒரு குட்டி சந்தோஷம்.